நீங்க அந்த யூடியூப் லைவ் போறது இருக்கு இல்லையா, அதை பார்த்து எடுத்துட்டு நீங்க குரூப்ல ஷேர் பண்ணிடுங்க. எப்படி விஷ்ணு பிரபு ஷேர் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி. ஓகே. ஓகே ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம வந்து 2வது நாள்ல இருக்கோம். நம்ம இப்ப என்ன புத்தகம் படிச்சுட்டு இருக்கோம், என்ன வாசிச்சுட்டு இருக்கோம்? இருக்கீங்களா லைன்ல எல்லாரும்? சொல்லுங்க, என்ன வாசிச்சுட்டு பக்தி இருக்கோம்? ரசம் ரசம் उपदेश उपदेश मात्र நன்றி மாதாஜி, 2 பேருக்குமே. நம்ம பக்தி உபதேசம். ரசாமிருத சிந்து படிக்கிறோமா இல்ல உபதேசாமிருதம் படிக்கிறோமா? உபதேசாமிருதம். உபதேசாமிருதம் நம்ம நேத்து படிக்கிறோம். உபசாமிருதம் பார்த்தோம். உபதேசாமிருதம் தான் படிக்கிறோம். நெக்டர் ஆஃப் டிவோஷன் கடைசியா படிப்போம். பக்தி ரசாமிருத சிந்து கடைசியா பார்ப்போம். நேத்து நான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தேன், ஞாபகம் இருக்கா? என்ன சொல்லியிருந்தேன், என்ன படிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன் எல்லாரையும்? रूप गोस्वामी सनातन गोस्वामी जीव गोस्वामी रघुनंद दास गोस्वामी रघुनंद भट्ट गोस्वामी गोपाल भट्ट गोस्वामी माताजी करेक्ट आर गोस्वामी ஹரி ஹரி படிச்சிட்டு ஹரி ஹரி போல். பெண்ணரசி மாதாஜிக்கு ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. சூப்பர். 6 கோஸ்வாமிகளை பத்தி நம்ம பார்த்தோம். 6 கோஸ்வாமிகளும் சைத்தன்ய மகாபிரபுவோட அடிச்சுவடுகளை ஃபாலோ பண்ணி அவர் என்ன சொன்னாரோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ரொம்ப சாஸ்வதமாக சொன்னது 3 விஷயங்கள். என்ன அப்படின்னாக்கா, அர்ச்ச விக்கிரக வழிபாடு, சமஸ்கிருதங்களை வந்து அதாவது வேத நூல்களை வந்து அவங்க வந்து உருவாக்கணும், அது போல புனரமைக்கணும், கிருஷ்ண லீலை நடந்த இடங்கள்ல புனரமைக்கணும் அப்படின்றத நம்ம வந்து பிரதானமா வந்து அவர் வந்து அவங்களுக்கு அறிவுரை கொடுத்திருக்காரு. அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த முன்னுரையில தான் இருக்கோம். ஸோ நம்ம வந்து குயிக்கா பார்த்துடலாம். ஸோ இதுல வந்து அந்த 6 பேர்ல சனாதன கோஸ்வாமி தான் வந்து எல்லாருக்கும் சிக்ஷா குருவாக இருக்கார் அப்படின்றத பார்க்கலாம். அவருடைய சகோதரர் தான், இளைய சகோதரர் தான் ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள். அவர் என்ன பண்றாரு, இங்க அந்த ஒரு லைனை பார்த்தோன்னா குழம்பிடக்கூடாது. தலைவராக இருந்தார் அப்படின்னு நினைச்சு அதை குழம்பிடக்கூடாது. மாதாஜி, இதோட கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து புத்தகமா இருக்கு பாருங்களேன். ஒரு 2-3 ஸ்லைடு கீழே போனோன்னு வரும், அதை நீங்க எடுத்துக்கங்க. முன்னுரையில இருந்து எல்லாமே இருக்கு. ஸோ பிரபுபாதருடைய கருணையினால நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய செயல்களை வழிநடத்துவதற்காக நாம் பின்பற்றுவதற்கு உகந்த இந்த உபதேசாமிர்தத்தை, உபதேசம் அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், அறிவுரை. அந்த அறிவுரை எப்படிப்பட்டதாக இருக்கான்? அமிர்தம் போல இருக்கான். அமிர்தம்னா நமக்கு வந்து நீண்ட ஆயுட்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அந்த பக்தியில நாம நீடித்து இருப்பதற்காக சைத்தன்ய மகாபிரபுவோடைய இன்ஸ்ட்ரக்ஷனை ஏந்தி நமக்கு கொடுத்திருக்காரு அவர். அதுதான் வந்து உபதேசாமிர்தம் அப்படின்னு பாக்குறோம். ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் நமக்கு கொடுத்த இன்னொரு புத்தகம் வந்து பக்தி ரசாமிருத சிந்து. அது பாக்குறோம், அது கடைசியா பார்க்கலாம். ஸோ சைத்தன்ய மகாபிரபு நமக்கு என்ன வழங்கியிருக்கார்? எல்லாரும் நிறைய புத்தகங்கள் கொடுத்திருக்காங்க, ஆனா சைத்தன்ய மகாபிரபு நமக்கு என்ன கொடுத்திருக்காரு? நேத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ரொம்ப கவனமா இருக்கணும் எல்லாரும், நிறைய கேள்விகள் இருக்கும் நம்ம கிளாஸ்ல. சொல்லுங்க சொல்லுங்க. சைத்தன்ய மகாபிரபு நமக்கு என்ன வழங்கியிருக்கார்? சாஸ்திரங்கள். ஹரே கிருஷ்ணா. என்ன சாஸ்திரம் கொடுத்திருக்காரு? கீதா. ஹரே கிருஷ்ணா. law of ஏதோ ஒண்ணு இருக்கு. நோ நோ, வேற வேற யாரு ட்ரை பண்ணுங்க, வேற யார் ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய மகாபிரபு நமக்கு அருளியது என்ன? அதை நம்ம தினமும் மங்களாரத்தில படிக்கிறோம். ಚೈತನ್ಯ ಚರಿತಾಮೃತ ಮಾತಾಡಿ. பிரபு இல்ல, வேற வேற யாருக்காவது? ಮಂಗಳಾರತಿಯ ಮಾತಾಜಿ, அந்த சாங் பாடுவாங்களே அதான் நம்ம சிக்ஷாஷ்டகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சிக்ஷாஷ்டகம். சோ சைத்தன்ய மகாபிரபு நமக்கு அருளியது சிக்ஷாஷ்டகம் மட்டும்தான். ஆனா அவரை தொடர்ந்து மத்த ஆச்சாரியர்கள் எல்லாம், கோஸ்வாமிகள் எல்லாம் நமக்கு நிறைய விஷயங்களை கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். சோ சைத்தன்ய மகாபிரபு அருளிய அந்த சிக்ஷாஷ்டகம், அதுல வந்து எல்லா விதமான சாரமும் இருக்கு. ஒரு பக்தன் எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். சாக்ஷாத் பகவானே அவதாரம் பண்ணி வந்திருக்கார். ஆனா அவர் வந்து ஒரு பக்தனோட பாவத்துல அதை நமக்கு கொடுத்திருக்காரு. அதை படிச்சாலே நம்ம ஒரு பக்தனுக்கு உண்டான நிலைக்கு நம்ம உயர முடியும். சோ இங்க வந்து ஒரு தூய வைஷ்ணவர்களாக நம்மளை மாற்றுவதற்காக, நம்ம அந்த நிலைக்கு உயர்வதற்காக ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் கருணையோடு நமக்கு இந்த உபதேசாமிர்தத்தை கொடுத்திருக்கார். இந்த உபதேசம் அமிர்தம் போலது. ஏன்னா நம்மள வந்து அந்த அந்த ஆன்மீகத்துல உயர்ந்து நம்ம போறதுக்கு உதவும்.
இல்லைன்னா நமக்கு தெரியவே தெரியாது. நான் எது சரி எது தப்புன்னு நமக்கு தெரியாது. நமக்கு யாராவது வழிகாட்டினா தானே ஓகே இதெல்லாம் சரி இது தப்பு இந்த வழியில தான் போகணுன்றது தெரியும். ஸோ அதை அவர் நமக்கு அருளி இருக்கார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இங்க வந்து பார்க்குறோம் எல்லா ஆன்மீக செயல்கள்லையும் ரொம்ப முதன்மையானது என்ன, அதை கடமை அப்படின்னு இங்க வந்து அவர் கொடுத்திருக்காரு. எது? மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துறது. உடனே நம்ம வந்து ஒரு ரிஷிகள் மாதிரியோ அல்லது ஞானிகள் மாதிரியோ ஒரு இடத்துல அமர்ந்து வந்து தியானம் பண்ணணும் அப்படின்றது இல்ல. அந்த புலன்களை பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்றத நம்ம முன்ன பார்த்திருக்கோம். இப்ப நாம எல்லாருமே யாரு? ரூபானுகாக்கள். ஸ்ரீல ரூபகோ சுவாமிகளுடைய அந்த அந்த உபதேசத்தை ஃபாலோ பண்றதுனால நாம எல்லாம் ரூபானுகாக்களாக இருந்து அவர் என்ன நமக்கு சொல்றாரு அப்படின்றத நம்ம புரிந்துக்கலாம். நீங்க இன்னும் கீழே போனீங்கன்னா அந்த புத்தகத்தோட இது இருக்கும், இது இருக்கும், போட்டோ இருக்கும், அதை எடுங்க மாத்தாச்சு. ஸோ இங்க பாக்குறோம் ஒருத்தங்க வந்து முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு நமக்கு அப்படின்னா, அவருடைய பாவத்துல இருந்து நம்ம படிக்க போறோம். ஒருவனால் ஆன்மீக வழியில் எந்த முன்னேற்றமும் அடைய முடியாது. எப்ப புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்தவில்லைன்னா அவங்களால ஆன்மீகத்துல முன்னேற முடியாது. இந்த பௌதீக உலகில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த 3 குணங்கள் நம்ம பாக்குறோம். இதை தான் நான் சொன்னேன். ஸோ இதை நீங்க ஸ்லைட் ஷோ போயிடுங்க. ஸோ அந்த பௌதீக குணத்துல இந்த ஜட உலகம் 3 குணங்களால ஆட்கொள்ளப்பட்டிருக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ஸோ இந்த 3 குணங்கள்ல நாம மூழ்கி இருக்கிறதுனால அவருடைய ரூபகோ சுவாமிகள் அருளிய அந்த அந்த உபதேசங்களை பின்பற்றுறதுனால நம்ம என்ன பண்றோம்? சத்துவ குணத்துக்கு உயர்றோம். ஆனா அதுதான் கரெக்டா? அதுதான் உயர்ந்த நிலையானா இல்ல. இதற்கு அடுத்து வந்து சுத்த சத்துவகுணம் இருக்கு. அதுலதான் பகவானுடைய தன்மை அவர் என்ன சரி எல்லாரையும் சமச்சித்தா சமபேதான்னு பாக்குறாரு இல்லையா, அது போல நாமும் அந்த நிலைக்கு உயர வேண்டும். சோ பக்தர்கள், தூய பக்தர்கள் இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா சுத்த சத்துவ குணம். அந்த சுத்த சத்துவ குணத்துக்கு போறதுக்கு என்ன வேணும்? நம்ம கிட்ட சத்துவ குணம் வேணும். அதுக்கு என்ன வேணும்? இந்த மாதிரியான சாஸ்திரங்களை படிக்கணும். சோ இதை படிக்கிறதுனால நாம அதை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க நம்மளை உயர்த்தி கொள்வதற்கு அந்த ஆன்மீக தலத்துக்கு போற இல்ல நம்மளை தயார்படுத்துறதுக்கு சத்துவகுணம் வேணும். அந்த சத்துவகுணம் வளர்த்து கொள்வதற்கு நமக்கு இந்த மாதிரியான புத்தகங்களை படிக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அதுல இருந்து நம்ம மேலும் சுத்த சத்துவகுணத்துக்கு போறோம். சோ கிருஷ்ண உணர்வின் முன்னேற்றம் அதை பின்பற்றுபவருடைய மனப்பான்மையை பொறுத்தது. நமக்கு வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் அருளி இருக்கார், நிறைய பேர் ஆச்சரியர்கள் கொடுத்திருக்காங்க. அப்படி இருந்தும் எதுக்கு வந்து பிரபுபாத வந்து பகவத்கீதை உண்மை உருவில் கொடுத்திருக்கார்? எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தான் தோன்றித்தனமான ஒரு ஒரு பொருளை இது பர்பட் கொடுத்திருக்காங்க, வியாக்கியானம் பண்ணியிருக்காங்க. சோ அதை உள்ளபடி நமக்கு எடுத்து சொல்றதுனால பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்கார். சோ இங்க ஆன்மீக முன்னேற்றம் எப்படி இருக்குன்னா, நாம் அவரிடத்துல எப்படி சரணாகதி பண்றோம் இல்ல நம்மளுடைய மனப்பான்மை எப்படி இருக்குன்றத பொறுத்துதான் கிருஷ்ண உணர்வுடைய முன்னேற்றம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பின்பற்றுவதற்கு ஒருத்தவங்க பக்குவமான கோஸ்வாமியாக மாற வேண்டும். கோஸ்வாமினா என்னன்னு சொன்னோம் நம்ம நேத்து. என்னன்னு பார்த்தோம்? கோஸ்வாமினா என்னன்னு பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. புலன்களை அடக்குவார். புலன்களை அடக்குவார். ஓகே, கோனா புலன்கள், கோஸ்வாமினா புலன்களை அடக்கியவர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உடையவர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஓகே, சோ இங்க அந்த உயர்ந்த கிருஷ்ண பக்தியை இல்ல நம்ம முன்னேறதுக்கு கோஸ்வாமிகளாக நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். சோ இங்க பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோயில் நிர்வாகிகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டப்பெயராலதான் அழைக்கப்படுகின்றார்களாம் பிருந்தாவனத்துல, கோஸ்வாமி அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய ஆச்சாரியர்கள் கூட நம்ம சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய குருமார்களை நம்ம அப்படிதான் சொல்றோம். ஹிஸ் ஹோலினஸ் கோபாலகிருஷ்ண கோஸ்வாமி மகாராஜ், ஹிஸ் ஹோலினஸ் ஜெயபதாக கோஸ்வாமி மகாராஜ். ஸோ அவங்க எல்லாம் புலன்களை அடக்கியவர்கள். நான் அந்த நம்ம 3 விஷயங்கள் படிக்கிறோம் இல்லையா பகவத்கீதையில, ரகசியமான, மிக ரகசியமான, மிக மிக ரகசியமான அந்த முதல் நிலை என்ன, ரகசியமான ஞானம் என்ன அப்படின்னா, நான் நினைச்சுக்கிறேன் இல்லையா நான் தான் இந்த உடல் அப்படின்னுட்டு. அது அல்ல. இந்த உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்ற அந்த புரிதல் இருக்கு இல்லையா, அதுதான் ரகசியமான அறிவு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க இப்போ நம்மளுடைய குருமார்கள் எல்லாம் இந்த உடல் வேறு நான் வேறு நான் ஒரு ஜீவாத்மான்றத வந்து வாழ்வில நடத்தி காட்டுறதுனால அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கோஸ்வாமிகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க கிருஷ்ணருடைய சிறந்த பக்தனா மாறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எல்லாருமே கோஸ்வாமிகளா மாறணும். அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். இத கட்டுப்படுத்தல அப்படின்னா நம்மளால கோஸ்வாமியாக மாற முடியாது. அப்புறம் நம்மளால தூய பக்தி பண்ண முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்?
ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் அருளிய இந்த உபதேசாமிர்தத்தை மனதில் ஏற்கொண்டு நாம பின்பற்ற வேண்டும் அப்படின்றத பார்க்கிறோம். இதை தவிர்த்து அவர் வேற என்னென்ன நூல்கள் கொடுத்திருக்காரு? இப்பதான் நம்ம பார்த்தோம். பக்தி ரசாமிரத சிந்து கொடுத்திருக்கார், விதக்த மாதவ, லலித மாதவ, அந்த மாதிரி நிறைய நூல்களை ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் கொடுத்திருக்கார். இதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி சின்னதா நமக்கு புரோபாதர் அதையும் சுருக்கி எளிமையா நமக்கு புரியறதுக்காக புரோபாதர் கொடுத்திருக்கார். ஆக்சுவலா இந்த சாஸ்திரங்கள், இந்த புத்தகங்கள்லாம் கோஸ்வாமிகள் கொடுத்ததெல்லாம் ரொம்ப ஹெவி. நமக்கு பாத்தீங்கன்னா புரோபாதர் ரொம்ப கருணையோட நம்மளுடைய புரிதலுக்கு ஏற்றாற் போல எளிமையா ஆக்கி கொடுத்திருக்காரு. ஆனா இதையெல்லாம் கடந்து இதெல்லாம் புரிஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த நிலைக்கு நம்ம படிச்சாதான் அந்த உண்மையான இதை நம்ம புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஆரம்ப நிலை நம்ம ஜஸ்ட் உள்ள என்டர் ஆகுறோம் இல்லையா? ஸோ நம்மளுடைய லெவலுக்கு ஏற்றாற் போல பிரபுபாதர் நமக்கு அதை எளிமையாக்கி கொடுத்திருக்காரு. ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும்? படித்து பக்தியில முன்னேறணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த உபதேசங்களை யார் ஒருத்தவங்க ரொம்ப ஸ்ரத்தையோட உறுதியாக ஃபாலோ பண்றாங்களோ அவங்க என்ன பண்றாங்க? அவங்க வாழ்வில் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு யாரு நமக்கு இதை கொடுத்திருக்கார்? ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு இந்த முன்னுரையை கொடுத்திருக்கார். இப்ப நாம ஸ்லோகம் 1க்கு போறோம். இதுல பாத்தீங்கன்னா 11 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். மாதாஜி இதுல முன்னாடி இது போங்களேன், முன்னாடி ஸ்லைடு கொஞ்சம் காட்டுங்களேன். அதுல அந்த 9 நிலை இருக்கும் இல்லையா? பக்தியோட 9 நிலை இருக்கும் இல்லையா? எல்லாரும் கவனமா பாருங்க. நம்ம பக்தியில முன்னேறதுக்கு பாத்தீங்கன்னா 9 நிலைகளை நம்ம பார்க்கிறோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா. எஸ் மாதாஜி, அந்த ஓவர்வியூன்னு இருக்கு பாருங்க, அதை எடுத்து நீங்க இதை நீங்க லெவல் 5, இப்ப நீங்க எல்லாம் லெவல் 3ல இருக்கீங்க. லெவல் 4ல பிரசன்டேஷன், அது முடிச்சதுக்கு அப்புறம் லெவல் 5ல வரும்போது இன்னும் டீட்டெயிலா படிப்பீங்க. சரியா? இந்த ஸ்லைடு தெரியுதா? மாதாஜி ஷேர் பண்ணிருக்க ஸ்லைடு தெரியுது. இதுல மொத்தம் 11 ஸ்லோகங்கள் மட்டும்தான் இருக்கு. அந்த 11 ஸ்லோகங்களும் பக்தியோட அந்த உயர்ந்த நிலையில நம்ம எப்படி போறோம் அப்படின்றத காட்டுது. பாத்தீங்கன்னா 9 விதமான நிலைகள் இருக்கு. ஸ்ரத்தா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, அதுக்கப்புறம் சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, ருச்சி, அடுத்து பாவா, கடைசிய பிரேமா அப்படின்னு பாக்குறோம். அதே நீங்க ஸ்ரீமத் பாகவதத்துல பாத்தீங்கன்னா 14 விதமான நிலைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதுல என்ன அப்படின்னாக்கா, முதல்ல அப்ப ஸ்ரீமத் பாகவதம் நாரதருடைய கதையை நம்ம பார்க்கும்போது அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, பகவானுடைய அதீதமான கருணை. அவருடைய கருணை இல்லை அப்படின்னா நமக்கு எதுவும் கிடைக்காது. ஸோ அவருடைய அதீதமான கருணை, அந்த கருணையிலிருந்து நமக்கு பக்தர்களுடைய சங்கம், அந்த பக்தர்களுடைய சங்கத்துல இருக்கிறதுனால நமக்கு ஸ்ரத்தா, பகவானுடைய நாமத்தின் மேல இல்ல பக்தி மேல ஸ்ரத்தா. அந்த ஸ்ரத்தா வந்ததுக்கு அப்புறம், நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் பாக்குறோம் நம்ம சாது சங்கா, பக்தர்களுடைய சங்கத்துல இருந்து நம்ம பண்றோம். அப்ப பக்தர்களுடைய சங்கத்துல இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? கொஞ்சம் கொஞ்சமா பக்தியில முன்னேறோம். பஜன கிரியா, அந்த பக்தியில முன்னேறும் போது நம்ம என்ன பண்ணுது? அனர்த்தங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடுது. அனர்த்த நிவர்த்தி. இந்த மாதிரி ஒரு நிலை பார்க்கணும். இதுல பாத்தீங்கன்னா முதல் 3 ஸ்லோகங்கள் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்கா, இட் இஸ் அ ஸ்டெப்பிங் ஸ்டோன். இப்ப பக்தியில முன்னேறதுக்கு என்னென்னலாம் செய்யணும்ன்றத, அந்த பேஸ்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அதை நமக்கு எடுத்து சொல்லுது. அதை புலன்களை வாச்சோ வேகம் ஸ்டார்ட் பண்ணும். நம்ம அந்த 6 புலன்கள் 6 விஷயங்களா சொல்லியிருப்பாங்க அதுல. ஸோ அந்த புலன்களை கட்டுப்படுத்துறது அது ஸ்டார்ட் பண்ணுது. 4ல இருந்து 6 ஸ்லோகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, எப்படி நாம பக்தர்களுடைய சங்கத்துல இருந்து கொண்டு பக்தி பண்ணணும் அப்படின்றத சொல்லி தருது. 7ல இருந்து 9, 8 ஸ்லோகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இந்த நாக்கு மற்றும் மனசு அது ரெண்டுத்தையும் எப்படி பகவான் மேல நிலை நிறுத்துவது அப்படின்றத சொல்லி தருது. இந்த கடைசி 9ல இருந்து 11வது ஸ்லோகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, அந்த முதன்மையான தூய பக்தர்கள் எங்கெல்லாம் வாழ்வாங்க. ஸோ அது ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா நாக்குல ஆரம்பிச்சு இது ராத்தா குண்ட்ல கொண்டு போய் இந்த ஸ்லோகம் முடிக்குது அப்படின்றத பார்ப்போம். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். ஸோ நம்ம இப்போ இதுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் எடுங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. வச்சுக்கோங்க, இதுல வச்சுக்கோங்க. எல்லாரும் உங்களை அன்மியூட் பண்ணிக்கோங்க. அன்மியூட் பண்ணிட்டு கூட சேர்ந்து சொல்லுங்க. ஓகே. வாச்சோ வேகம் மனச க்ரோத வேகம், வாச்சோ எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க உங்களை. வாச்சோ வேகம் மனச க்ரோத வேகம்,
வாச்சோ வேகம் வேகம் மனச வாச்சோ வேகம் மனச क्रोध வேகம் வாச்சோ வேகம் மனசக்ரோத வேகம் जिह्वा வேகம் உதரோபஸ்தவேகம் ஜீவா வேகம் உதரதோஸ் जिह्वा வேகம் உதரோபஸ்தவேகம் ஜீவா வேகம் உதரபஸ்தவேகம் जिह्वा வேகம் உதரோபஸ்தவேகம் ஜீவா வேகம் உதரபஸ்தவேகம் एतान् वेगान् यो विषहेत धीरः एतान् वेगान् यो विषहेत धीरः एतान् वेगान् यो विषहेत धीरः सर्वाम् अपीमां पृथिवीं स शिष्यात् सर्वाम् अपीमां पृथिवीं स शिष्यात् सर्वाम् अपीमां पृथिवीं स शिष्यात् हरे कृष्ण वाचो वेगं मनस क्रोध वेगं जिह्वा वेगं उदरोपस्थवेगं एतान् वेगान् यो विषहेत धीरः सर्वाम् अपीमां पृथिवीं स शिष्यात् ஓகே இப்ப அந்த அடுத்த ஸ்லைட் போயிடுங்க மாதாஜி. அந்த ஒரு ஒரு வேர்ட் டு வேர்ட் மீனிங்லாம் வரும் தெரியுங்களா? இப்ப கீழே வந்துருங்க. யார்கிட்ட புத்தகம் இருக்கு அவங்க வாசிக்கலாம், இல்ல ஸ்கிரீன்ல தெரியுதான்னு பார்த்து அது கூட வாசிக்கலாம். இன்னும் வேர்ட் டு வேர்ட் மீனிங் வரைய மாதிரி அந்த அந்த பேஜ் வருது இல்லையா, புத்தகத்தோட பேஜ், அதுக்கு போயிடுங்க. ஓகே, ராமமூர்த்தி பிரபு இருக்காங்களா? பிரபு இருக்கீங்களா? புத்தகம் கையில இருக்கா பிரபு? வாசிக்கிறீங்களா? இன்னும் கீழே வாங்க மாதாஜி. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் எடுத்துருங்க. அடுத்து அடுத்து திருப்பி பக்தி ரசாமிரத சிந்துவா? இல்ல இது பக்தி ரசாமிரத சிந்து தான் வருது, நெக்டர் ஆஃப் டிவோஷன் இல்ல. இல்ல மாதாஜி, இந்த இதே இல்ல. இந்த இதுல ஸ்கிரீன் ஷேர் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஓகே, யார்கிட்ட புத்தகம் இருக்கு கையில? மாதாஜி புத்தகம் இருக்குங்க மாதாஜி. வாசிங்க பிரபு, வாசிங்க. ஏதோ மொழிபெயர்ப்புங்களா மாதாஜி? பொருள் வேர்ட் டு வேர்ட் மீனிங் இருக்கு இல்லைங்களா, அதை வாசிச்சுட்டு அப்புறம் மொழிபெயர்ப்பு பொருள் அடைப்போங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாச பேச்சின் வேகம் தூண்டுதல், மனதின் குரோத கோபத்தின் வேகம் தூண்டுதல், கிஸ்வா நாவின் வேகம் தூண்டுதல், உதர உபஸ்த வயிறு மற்றும் பாலுரப்பின் வேகம் தூண்டுதல், ஏதான் இந்த வேகான் தூண்டுதல்களை யாரொருவர் விஷகேத பொறுத்து கொள்கிறாரோ தீர நிதானமான சர்வாம் முழுவதும் அபி நிச்சயமாக இமாம் இந்த பிரிதிவி உலகம் ச அந்த நபர் சிஷ்யார் சீடர்களை ஏற்கலாம். மொழிபெயர்ப்பு: பேச்சின் தூண்டுதல், மனதின் உந்துதல், கோபத்தின் தூண்டுதல் மற்றும் நாக்கு வயிறு பாலுறப்பின் தூண்டுதல் பொறுத்து கொள்ளக்கூடிய நிதான புத்தி உள்ள ஒருவர் உலகம் முழுவதிலும் சீடர்களை ஏற்கும் தகுதி வாய்ந்தவராவார். ஹரே கிருஷ்ண பிரபு, தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ ஸோ மச். ஸோ இங்க நம்ம என்ன பார்க்குறோம், இந்த மாதிரி இந்த உபதேசாமிரதத்துல 6 விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஸோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாச்சோனா என்னது? வாக்கு, பேசுறது இல்லையா? வாச்சோ அப்படின்னாக்கா பேசுறது, வேகம் அப்படின்னாக்கா தூண்டுது. ஸோ இப்போ பிரபு படிச்சது போல 6 விஷயங்கள். வாச்சோனா பேசுறது, அதை நமக்கு
தான் தோன்றித்தனமா என்ன வேணா பேசலான்ற மாதிரி நம்ம பேசக்கூடாது. தமிழ்ல கூட நமக்கு வந்து திருக்குறள் இருக்கு இல்லையா? என்ன திருக்குறள் இருக்கு இது சார்ந்து? வார்த்தைகளை ரொம்ப கேர்ஃபுல்லா உபயோகப்படுத்தணும்னு ஞாபகம் இருக்கா நாவினால் இருக்கு? சுட்டவடும் தீயினால் ஆறாதே சுட்ட புண் வாடாதோ, நாவினால் சுட்ட புண் அது ஏதோ ஒரு ஹரே கிருஷ்ணா. தீ- சூப்பர் தீ- மாதாஜி, தீயினால் அதுதான். சுட்ட பொன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவது. ஹரே கிருஷ்ணா, சூப்பர் பிரபு. ம், மாதாஜி ஸ்டார்ட் ம், பண்ணாங்க, நீங்க முடிச்சிட்டீங்க. ம், ம். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்ட விடு. அதனால நம்மளுடைய அந்த வாக்குன்றது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பிரபுபாதர் வந்து சொல்வார், இப்போ ஒருத்தவங்களை வெளியில பாக்குறதுக்கு ரொம்ப நல்ல இதா இருக்க மாதிரி இருக்கும். அவங்க ஒன்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க என்ன பாவத்துல இருக்காங்க, இல்ல அவங்க என்ன நிலையில இருக்காங்கன்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம் இப்ப? பக்தியில நாம முன்னேறதுக்கு என்னென்ன உபதேசங்கள், உபதேசாமிர்தம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்றதை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த ஸ்லோகம் பார்க்குறோம். வாச்சோவேகம், நம்மளுடைய பேச்சு வந்து எப்படி இருக்கணும்? கரெக்டான ஒரு வார்த்தைகளை நம்ம பேசணும், கரெக்டான விஷயங்களை நம்ம பேசணும். சும்மா அந்த காக்கைகள் கத்துவது போலயோ அல்லது தவளை சத்தம் போடும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் நம்மளோட விஷயம் இருக்காது. அதெல்லாம் நம்ம பின்னாடி படிக்க போறோம். ஸோ வாட்ச அப்படின்றது பேச்சு, அதோட தூண்டுதலை வந்து கட்டுப்படுத்தணும். நமக்கு தோன்றதெல்லாம் பேசக்கூடாது. மனசு அப்படின்னாக்கா மனசு இல்லையா? மனசு அப்படின்னாக்கா மனசை கட்டுப்படுத்த முடியுமா? அது சார்ந்து பகவத்கீதையில என்ன இது வந்திருக்கு? பகவத்கீதையில இது சார்ந்து, மனசு சார்ந்து நம்ம என்ன படிச்சிருக்கோம்? ஞாபகம் இருக்கா? அர்ஜுனன் காற்றை கூட கட்டுப்படுத்தல, மனசை கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லி. அர்ஜுனன் வந்து சொல்லுவார், பகவான் சொல்றாரு அந்த அஷ்டாங்க யோகத்துல சொல்றாரு இல்லையா, 8 நிலைகள்ல இருந்து நீ வந்து தியானம் பண்ணி நீ வந்து அந்த உயர்ந்த நிலைக்கு போகலான்னு. அப்ப சொல்றாரு எல்லாத்துக்கும் பேஸ் என்னவா இருக்கு? மனசை கட்டுப்படுத்துறது. இது வந்து காத்த கூட குடுவையில அடைச்சிடலாம். பிரபு சொன்னது போல காத்த கூட குடுவையில ஒரு ஒரு பாட்டில போட்டு அடைச்சிடலாம் போல இருக்கு. ஆனா மனசை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு கிருஷ்ணா. யாரு? சாக்ஷாத் பகவான் கூட எப்பவுமே இருக்கக்கூடிய அர்ஜுனன் இல்லையா? அவர் வந்து என்ன பண்றாரு, அத்துணை அரசர்கள்லாம் வந்து திரௌபதியை வந்து திருமணம் செய்ய வரும்போது அவங்களுடைய சுயம்பரத்துல பெரிய டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா? மேல அந்த மீன் சுத்திட்டே இருக்கும். அந்த மீனோட பிம்பம் வந்து இந்த கீழே தண்ணி வச்சிருப்பாங்க, அதுல தெரியும். கீழே அந்த பிம்பத்தை பார்த்துட்டு அந்த மீனோட கண்ணுல வந்து அவங்க என்ன பண்ணணும்? அம்பு விடணும். அதுல எங்கேயாச்சும் மனசு அலைப்பாய்ந்தா அதை செய்ய முடியுமா? ஆனா அர்ஜுனன் வந்து அதை செய்தார். அது மட்டுமல்ல, அவருடைய அந்த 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 சிஷ்யர்கள் 100 பேரு பிளஸ் இவங்க 105 பேர்ல துரோணாச்சாரியாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னாக்கா குரு என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே செய்வாங்க. அதனால அந்த குரு சிஷ்யரோட இதை ரொம்ப ஸ்திரமாக ஃபாலோ பண்ணவர். ஏன் அப்படின்னாக்கா அந்த அந்த நம்ம அதை படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த அந்த ஒரு பறவை வச்சு அந்த குறியை எய்தும் போது அதுல உனக்கு என்ன தெரியுதுன்னு போது ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொன்னாங்க. ஆனா இவர் மட்டும் என்ன சொன்னார்? எனக்கு அதோட கண்ணு மட்டும்தான் தெரியுது. அப்படின்னா அவ்வளவு ஒரு ஷார்ப்பு. அது எப்ப சாத்தியம்னா மனதை ஒரு நிலையில குவித்தால் மட்டும்தான் சாத்தியம். அப்படிப்பட்ட அர்ஜுனன் வந்து என்ன சொல்றார்? மனசை கட்டுப்படுத்துறது கஷ்டமா இருக்கு கிருஷ்ணான்றார். அதுக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொன்னார்? இருக்கீங்களா? சொல்லுங்க, கிருஷ்ணர் அதுக்கு என்ன பதில் சொன்னார்? கட்டுப்படுத்த வேண்டாம், பக்தியில ஈடுபடுத்துறேன்னு சொல்லுவாங்க. வேற ரொம்ப ஷார்ப்பா 2 விஷயத்த சொல்லிட்டார். என்ன சொன்னார்? மனதை கட்டுப்படுத்துறது கஷ்டம் அர்ஜுனா, நான் ஒத்துக்கிறேன். ஆனா வந்து பிராக்டிஸ் கரெக்ட். மனசை கட்டுப்படுத்துறது கஷ்டம். ஆனா என்ன பண்ணலாம்? அந்த மனதை நம்ம மீண்டும் மீண்டும் பிராக்டிஸ் பண்றது மூலமாக, பயிற்சியின் மூலமாக. இப்ப திடீர்னு நம்ம வந்து 16 மாலைகள் ஜபம் பண்றதுன்னா கஷ்டம் இல்லையா? அது ஸ்டார்டிங்ல இப்ப வந்து சொல்றாங்க காலையில மங்களார்த்தி அட்டன் பண்றது ரொம்ப உத்தமம் எல்லாம் சொல்றாங்க. ஆனா நம்ம படுக்கிறதே லேட்டு, காலையில எந்திரிக்கும் போது கஷ்டமா இருக்கு. அப்ப மனசு சொல்லும் இன்னும் கொஞ்ச நேரம் கூட தூங்கிக்கலாமா அப்படின்னு. அது சொல்றது வேற விஷயத்துக்கு நம்ம போயிட்டோம்னா என்ன ஆகுது? பக்தியில முன்னேற்றம் இருக்காது. அப்போ இல்ல நான் பண்ணிதான் ஆகணும்னு ஸ்திரமா சொல்லிட்டேன்னா வேற வழியே இல்லாம அது என்ன ஆயிடும்? நமக்கு கட்டுக்குள்ள வந்துடும். ஸோ மனது நமக்கு எதிரியா அல்லது நண்பனான்றதை யாரு வந்து நிர்ணயம் பண்றாங்க? நம்ம தான். நம்ம மனசை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா அது நமக்கு நண்பன். அதோட போக்குக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னாக்கா அது நமக்கு ஒரு பெரிய விரோதியாக இருக்கு. அது இங்க வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? மனசை கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்து குரோதம் ரொம்ப முக்கியமான ஒன்று. பக்தர்களுக்கு பகவானையும் பகவானுடைய பக்தர்களை பத்தியும் இழிவாக பேசினா கோபம் வரணும். சரியான இடத்துல சரியான நேரத்துல கோபம் வரணும். இந்த இது பௌதிகமான கோபம் இருக்கக்கூடாது, அதையும் கட்டுப்படுத்தணும். ஜிஹ்வா அப்படின்னாக்க இந்த நாக்கு.
சும்மா இல்லை, நமக்கு வந்து ப்ரோபாதர் ரொம்ப ரெகுலரைஸ்டு இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கார். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணோம், அதை ஃபாலோ பண்ணுறோம். நம்ம இதில் வந்து வெஜிடேரியன் கிடையாது, நம்மலாம் கிருஷ்ணடேரியன். பகவானுக்கு அர்ப்பணம் செய்து நைவேத்தியம் செய்து அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நாக்கு சரியாயிடுத்து அப்படின்னாக்கா அந்த வயிறு மற்றும் பாலுறுப்புகள் அது எல்லாமே ரெகுலரைஸ் ஆகிடும். ஏன்னா எப்போ நாம் வந்து பிரசாதம் செய்யும் போது, எஸ்பெஷலி மாதாஜிஸ், அந்த அந்த குடும்பம் வந்து ஆன்மீகத்துல முன்னேறுது அப்படின்றது வந்து மாதாஜிஸோட கையில தான் இருக்கு. அவங்க பிரசாதம் செய்யும் போதும் பகவானுக்காக நம்ம செய்யறோன்ற அந்த பாவத்துல அவங்க பிரசாதம் செய்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பகவான் எடுத்துட்ட பிரசாதத்தை நம்ம எடுக்கும்போது நம்ம தூய்மை அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த நாக்கு அதன் மூலமாக வயிற்றுக்கு உணவு போகுது இல்லையா? ஸோ வயிறு அதனால தவறான எண்ணங்கள் இல்லாம ஒரு ஆன்மீகம் சார்ந்த குழந்தைகளை உருவாக்குவதற்கு உண்டான எண்ணங்கள் ஏற்படுறதுனால அந்த பாலியல் அது எல்லாமே வந்து ரெகுலரைஸ் ஆகுது. அது 3மே வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோட்டில் இருக்கு. நாக்கு, வயிறு, பாலுறுப்பு, இதோட இதெல்லாம் வந்து தூண்டுதல், அன்னெசரியாக தூண்டுதல் வந்து கட்டுப்படுத்தப்படுகின்றது. நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம்? உபதேசாமிர்தம். அந்த உபதேசம் நமக்கு எதுக்கு? பக்தியில முன்னேறதுக்கு நம்ம கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்றத நமக்கு வந்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் சொல்லியிருக்காரு. ஸோ மொத்தம் 6 விஷயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதை இப்படி தூண்டுதல்கள்லாம் கட்டுப்படுத்துறதுனால என்னப்பா பலன் அப்படின்னாக்கா, அவங்க எப்படி இருக்காங்க? நிதான புத்தியுள்ள ஒருத்தவங்களா மாறுறாங்க. எங்கேயும் ஆசிலேட் ஆகாம நிதானமான புத்தி இருக்கவங்களா மாறுறாங்க. இந்த தூண்டுதல்கள்லயும் பொறுத்து கொண்டு இருக்கிறதுனால அவங்க வந்து நிதான புத்தி. அப்படி நிதான புத்தியோட இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க? உலகம் முழுவதும் சீடர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி வாய்ந்தவர்களாக இருக்காங்க. புரோபாதர் வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப எனக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா அதை நான் ஃபாலோ பண்றேன், ஓகே, என்னால பண்ண முடியுது. நான் அதை இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி அவங்களையும் ஃபாலோ பண்ண வைக்கணும் அப்படின்னாக்கா அவங்க ஃபாலோ பண்ற அளவுக்கு நான் ஒழுங்கா தகுதியாக இருந்தாதான் அவங்கள பார்த்து ஓ என்னுடைய குரு அவங்க சொல்றாங்கன்றத ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளோட இந்தியால இந்த கலாச்சாரம் இருக்கு, ஆன்மீகம் நம்மளோட பிளட்லயே இருக்கு. ஆனா ஃபாரின் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து மேற்கத்திய நாடுகள்ல அவங்களுடைய பிலாசபியே டிஃப்ரெண்ட். அப்படிப்பட்டவர்களையும் பக்தியில அந்த நாடே வந்து இவங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா, இந்த இந்த குரூப் ஆஃப் பீப்புளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு ரொம்ப கவலையா இருந்த அந்த மக்களை ஒரு உயர்ந்த பக்தர்களாக, உலகம் முழுவதும் பக்தர்களாக அவர் வந்து மாத்தினார். ஸோ அப்போ நம்மளுடைய புரோபாதர் வந்து எவ்வளவு ஒரு உயர்ந்த தன்மையில் இருந்திருக்கணும், அவங்களுக்கு பகவானுடைய கருணை எவ்வளவு இருந்திருக்கணும் இல்லையா? எத்தனையோ உபாதைகள் இருந்தாலும் அவர் வந்து ஸ்திரமாக அவருடைய குரு என்ன சொன்னாரோ அவருடைய அந்த தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் சொல்றோம் இல்லையா, அதுல அவங்க கரெக்டா இருந்ததுனாலதான் இத்தனை பக்தர்கள் அவங்களால உருவாக்க முடியுது. அவங்க என்ன பண்றாங்க? அடுத்த பக்தர்கள், இப்படி லேஸ் ஆஃப் பக்தர்கள் வந்து உருவாக்கப்பட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ என்னென்ன 6 விஷயங்களை கட்டுப்படுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு? நம்ம வார்த்தைகள், இன்டராக்டிவ் பேச்சு, வேகம், மனதை கட்டுப்படுத்துதல், சரியான கோபம், நாக்க கட்டுப்படுத்துதல். இன்னும் 2 விஷயம் கடைசி கொஞ்சம் எழுதல மேம் மாதாஜி. வயிறு, பாலுறுப்பு. சரிங்களா? நீங்க சொன்னது கரெக்ட் மாதாஜி. பேச்சு, மனசு, கோபம், நாக்கு, வயிறு, பாலுறுப்பு, இது அனைத்தோட தூண்டுதல்களை வந்து நம்ம பொறுத்து கொள்ள வேண்டும். எதுக்காக இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நீங்க ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம படிக்கிறோம் கலியுகத்தோட தன்மை எப்படிப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, முதல்ல நம்ம சண்டை சச்சரவுகள் நிறைந்தது இந்த யுகம். ஒரு யுகத்துக்கும் வந்து ஒரு தன்மை இருக்கு. சத்தியுகம் வந்து பொன்னான ஒரு யுகம். அதுல வந்து எல்லாரும் அப்படியே சத்துவகுணத்துல இருப்பாங்க, சண்டைன்றதுக்கு பேச்சே கிடையாது. கலியுகம் வந்து இரும்பு யுகம் இல்லையா? நீங்க நம்ம கூட ஃபேமிலில எல்லாம் கூட பார்த்திருப்போம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல பார்த்திருப்போம், நல்லா பேசிட்டே இருப்பாங்க. ஒரு திருமண நிகழ்ச்சியோ இல்லை ஒரு நல்ல நிகழ்ச்சியோ எல்லாம் நல்லா பேசுவாங்க, எப்படி சண்டை வருதுன்னே தெரியாது இல்லையா? நம்ம கவனிச்சிருக்கோம், பார்த்துருக்கீங்களா? ஃபேமிலியில் இந்த மாதிரி நடந்திருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நடந்திருக்கா அந்த மாதிரி திடீர்னு சண்டை போட்டுக்கிறது? நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே கூட நடக்கும். நல்லா பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் இல்லையா? ஸோ இதெல்லாம் நிறைந்தது இந்த கலியுகம் இல்லையா? நம்ம ரொம்ப வீழ்த்தப்பட்டிருக்கோம். இந்த கட்டுண்ட லோகத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு நமக்கு வந்து பகவானுடைய கருணையினால பக்தர்கள் சங்கத்துல இந்த மாதிரி சாஸ்திரங்களை படிச்சு புரிந்து கொண்டு நாம் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கிறதுனால உபதேசாமிர்தம் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பக்தியில முன்னேறதுக்கு இது ரொம்ப முக்கியம். இதை படிக்கிறதோடு மட்டும் இல்லாம நாம பிராக்டிஸும் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? 6 விஷயங்கள் மாதாஜி சொன்னது போல, பேச்சை கட்டுப்படுத்துறது, மனசு, கோபம், நாக்கு,
வயிறு, பாலுறுப்பு, அந்த 6 விஷயங்களை கட்டுப்படுத்த தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களோட புத்தி நிதானமாக இருக்கு. அப்படி நிதான புத்தியில இருக்கவங்க உலகம் முழுவதும் சிஷ்யர்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த தன்மையை அவங்க பெறுகின்றார்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சரி, பொருளரை நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ பிரபு 5 நிமிஷத்துக்கு மாதாஜி 5 நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுங்க. 9:55க்கு கரெக்டா முடிச்சிடலாம். ஸோ ஸ்ரீமத் பாகவதம் 6வது ஸ்கந்தம் முதல் அத்தியாயம் 9ல இருந்து 10வது ஸ்லோகத்துல பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமி கிட்ட கேட்கிறார், தங்களின் மக்களால் தங்களின் புலன்களை கட்டுப்படுத்த முடியவில்லை எனில் எதற்காக பிராயச்சித்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட சில அறிவுபூர்வமான வினாக்களை எழுப்பினார். நம்ம பார்க்கிறோம், ஸ்ரீமத் பாகவதமாக இருக்கட்டும் அல்லது ஸ்ரீமத் பகவத்கீதையாக இருக்கட்டும், எங்க நமக்கு வந்து கேள்வி இது ஏன் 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 அப்படின்னு கேட்கறதுனாலதான் நமக்கு அங்க இருந்து உயர்ந்த ஞானமே பிறக்கின்றது. என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் அந்த தர்ம கஷேத்திரத்துல சேர்ந்ததுனால என்ன நடந்துச்சு, அவருக்கு நிறைய சந்தேகங்கள். தன்னுடைய மகன்கள் சைடுல வந்து நிறைய பலம் இருந்தாலுமே கூட, போர் பலம்லாம் இருந்தாலுமே கூட அவருக்கு ஏன் அந்த சந்தேகம் வந்தது? ஏன்னா அந்த இடம் வந்து தர்மக்ஷேத்திரம், தர்மங்கள் மட்டுமே அங்க நிலைநாட்டப்படும். அந்த இடத்துல என்னுடைய பிள்ளைகள் எல்லாமே அதர்ம வழியில இருக்காங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம பாண்டவர்கள்லாம் ரொம்ப உயர்ந்தவர்கள், ரொம்ப நல்ல தர்மத்துல திளைத்தவர்கள். அப்போ அங்க வந்திருந்தா அவங்களுடைய மனசு மாறி இருக்குமோ, அல்லது என்னுடைய பிள்ளைகளோட மனசு கூட மாறி இருக்குமோன்னு அவருக்கு டவுட் வந்தது. என்ன ஆச்சுன்னு அவர் கேள்வி கேட்க போய் தான் அந்த ஃபுல் பகவத்கீதையும் நமக்கு கிடைச்சது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது போல இங்க வந்து பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜருடைய கதை நமக்கு தெரியும் இல்லையா? அர்ஜுனனுடைய பேரன், அபிமன்யுவோட மகன் உத்திரை, அவங்களுடைய தாய் அவங்க எத்தனை பேருக்கு இந்த கதை தெரியாது? பரீட்சித் மகாராஜோட கதை யாருக்காவது தெரியாம இருக்கா? தெரியாதுன்னா நம்ம வந்து அதை சொல்லலாம், இல்லை நம்ம அடுத்துக்கு போலாம். பரீட்சித் மகாராஜோட கதை தெரியுமா? தெரியாதுங்க மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ குயிக்கா நம்ம பார்த்துலாம். அது பரீட்சித் மகாராஜர் வந்து அபிமன்யோட மகன். அபிமன்யுல இவங்க வந்து மகாபாரத போர்ல அவர் வந்து அந்த அந்த சக்கர வியூகம் வைத்து அதர்மத்தின் வழியில அவங்க கொண்டுட்டாங்க இல்லையா அபிமன்யுவை. அப்ப குழந்தை வந்து உள்ள இருக்காங்க, உத்தரையோட வயிற்றுல இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்கா அஸ்வத்தாமன், துரியோதனுடைய நண்பன் அஸ்வத்தாமன். ஒரு நிமிஷம். இந்த குரூப் 9:40க்கு இந்த குரூப் வந்து பிராக்டிஸ் பண்ணுது. என்ன சொல்றது உங்களுக்கு முந்தின பேட்ச் அவங்க அந்த குரூப் ஸ்டடி பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் குரூப் கால் போட்டா அதுல நானும் இருக்கிறதுனால எனக்கு வருது, சாரி மன்னிக்கணும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அஸ்வத்தாமன் துரியோதனுடைய நண்பன், துரோணாச்சாரியருடைய மகன் அஸ்வத்தாமன். துரியோதனனும் அஸ்வத்தாமனும் உற்ற நண்பர்கள். அப்போ இவங்க எல்லாரும் இறக்கப்பட்டுட்டாங்க இல்லையா பாண்டவர்கள், துரியோதனன் சைட்ல எல்லாருமே இறந்துட்டாங்க. அப்போ துரியோதனோட கடைசி அந்த மூச்சு வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அப்போ அஸ்வத்தாமன் பார்த்துட்டு, நண்பா கவலைப்படாத, இந்த பாண்டவருடைய வம்சமே இல்லாத மாதிரி நான் பண்ணிடுறேன் பாருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உங்களுக்கு தெரியும் அந்த கதை. அவர் வந்து உப பாண்டவர்கள், திரௌபதி வந்து 5 பேர் கூடயும் இருந்து அவங்களுக்கு 5 குழந்தைகள் பிறக்கிறாங்க. அப்போ கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, பாண்டவர்களை ரொம்ப சாதுரியமா என்ன பண்றாரு, இன்னைக்கு இங்க தூங்க வேணா நம்ம வேற இடத்துக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு பாண்டவர்கள் அழைத்து கொண்டு போகின்றார். அந்த குழந்தைங்க அவங்களுடைய பிள்ளைகள் வந்து படுத்துட்டு இருக்காங்க. அஸ்வத்தாமன் பாண்டவர்கள் தான் படுத்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு அவங்கள கொன்னுடுறாரு. அப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. திரௌபதி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும், குழந்தைங்க எல்லாருமே போயிட்டா என்ன வழி இருக்கும். அப்போ அர்ஜுனன் வந்து கண்டுபிடிச்சு அஸ்வத்தாமனை வந்து கொல்லணும்னு சொல்லி கொண்டு வந்துடுறாரு. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி வந்து என்ன சொல்றாங்க, ஒரு தாய் குழந்தைய இழந்துட்டு இருக்காங்க, அந்த வழி. அவங்க அப்ப கூட என்ன சொல்றாங்க, திரௌபதி அஸ்வத்தாமனை கொல்ல வேண்டாம், எனக்கு என்ன வழி இருக்கோ அதே வழிதானே அவங்களுடைய அம்மாக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம துரோணாச்சாரியர் உங்களுடைய குரு, அதனால குருக்கு இழைத்த ஒரு பாவமாயிடும், அதை பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க. அதே சமயத்துல ஆஹ் பீஷ்மன் வந்து கோவப்படுறார். தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா? அது எப்படி வந்து தூங்கிட்டு இருக்கவங்களை வந்து எப்படி இது பண்ணுவான், குழந்தைங்க எல்லாரும் நம்ம மேல இருக்க துவேஷத்தை குழந்தைங்க மேல எப்படி காட்டுறது, இவனை கொன்னே தீக்கணும்ன்றார். அப்ப கிருஷ்ணரும் பீஷ்மர் கூட தான் இருக்கார், அவர் சொல்றது கரெக்ட் அப்படின்னு. அப்போ பீமன் நான் பீஷ்மர் சொன்னா பீமன் பாண்டவர்களுடைய பீமன், சாரி பீமன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க வந்து தன்னுடைய பக்தனுடைய நிலை என்னன்றத பாக்குறார். அர்ஜுனனுக்கு வந்து தர்மத்தையும் நிலைநாட்டணும், அதே சமயத்துல
குருவோட குரு குருக்கான ஒரு இது இருக்கு இல்லையா, அதையும் நம்ம பார்க்கணும். இவனுக்கு நம்ம வந்து தண்டனையும் கொடுக்கணும், என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவருடைய சிகை அந்த அஸ்வத்தாமனருக்கு மணிதான் ரொம்ப வந்து ரொம்ப சிரேஷ்டமானது, அது உயிர் போல. அவர் என்ன பண்றாரு, அந்த மணியை எடுத்துடுறார். அது போல அந்த அந்த சிகை முடியை கட் பண்ணி விட்டுறாரு. ஒரு சைடுல இருக்கக்கூடிய மீசை எடுத்துறது, அந்த அது அது வந்து அந்த காலத்துல வந்து சத்திரியர்கள் வந்து அது நடமாடும் பிணம் மாதிரி ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப உயர்ந்த உயர்ந்த ஒரு பெரிய விஷயம் அது. இப்ப இப்ப வேற வேற விஷயமா நம்ம போயிட்டு இருக்கோம் கலியுகத்துல. சோ அப்ப அஸ்வத்தாமன் அது தண்டனையும் கொடுத்தாச்சு, சாட்டிஸ்ஃபையும் பண்ணியாச்சு, ரெண்டு பேரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாரு அர்ஜுனன். அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து நினைக்கிறார் தன்னுடைய பக்தன் ஒரு வந்து என்ன பண்றாரு, ஒரு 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 பேலன்ஸ்டான ஒரு இது பண்றாரு அப்படின்ட்டு அதுல ஒரு சந்தோஷம் கிருஷ்ணருக்கு. இப்ப நம்ம கதைக்கு வருவோம். சோ பாண்டவர்கள் உப பாண்டவர்களையும் கொண்டுட்டார் அவர். அப்ப அஸ்வத்தாமனுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. எப்படி வந்து இவன் இன்னும் என்ன இது பண்ணிட்டானே சொல்லிட்டு அந்த அந்த வம்சத்துல ஒரு ஒரு இது கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரை அபிமன்யோட மனைவி, அவங்களுடைய கருப்பைக்குள்ள இருக்கக்கூடிய சிசு இல்லையா, அந்த குழந்தைய கொல்லணும்னு என்ன பண்றார், பிரம்மாஸ்திரத்தை ஏவி விட்டுடுறார். அஸ்வத்தாமனுக்கு பிரம்மாஸ்திரத்தை அனுப்ப மட்டும்தான் தெரியும், அதை வந்து எப்படி இது பண்றதுன்னு தெரியாது. பிரம்மாஸ்திரத்தை ஏவி விட்டுட்டார். இவர் என்ன பண்றார், ஸ்ரீ கிருஷ்ணர் மகாபாரத போரெல்லாம் முடிஞ்சு இவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு அவர் வந்து துவாரகா கிளம்புறார். கிளம்புற சமயத்துல 3 பேரும், குந்தி மகாராணி, அடுத்து திரௌபதி, அடுத்து உத்தரை, 3 பேரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்துல வந்து அபயம் அபயம் சொல்லிட்டு பிரார்த்தனைகளை செய்து அவர்கிட்ட சரணாகதி. அப்போ ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன பண்றார், பகவான் பக்தவச்சலன் இல்லையா, அவர் என்ன பண்றார், அந்த குழந்தையோட அந்த கருப்பைக்கு உள்ளார போய் அந்த குழந்தையோட என்ன பண்றாரு, அந்த குழந்தைய வந்து பாதுகாக்கிறார். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த குழந்தை சின்ன கட்டை விரல் சைஸ்ல தான் இருந்தாராம் பகவான் உள்ளார. அப்போ குழந்தை வெளியில வந்தும் பகவான் எங்க யாரு என்ன வந்து அந்த அவ்வளவு குழந்தையா இருக்கும்போது என்னை யார் காப்பாத்தினாங்கன்னு ஒவ்வொருத்தரையா பாக்குறவங்க எல்லாம் அந்த குழந்தை செக் பண்ணி பரீட்சித்து பார்த்துதான். அதனால அவருக்கு வந்து பரீட்சித் மகாராஜர் அப்படின்ட்டு நம்ம வந்து பாக்குறோம். சோ அந்த பரீட்சித் மகாராஜர் அவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தவர் இல்லையா. சோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, ஒரு தடவை காட்டுக்கு போகும்போது கலி புருஷரை நம்ம ஐ திங்க் இந்த கதை நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் இந்த குரூப்ல இல்லையா. கலி புருஷர், ஏன்னா துவாபரயுகம் முடிஞ்சு கலியுகம் ஆரம்பிக்க போகுது. துவாபரயுகத்தோட முடிவுல தான் மகாபாரதம் நடக்குது. ஸ்ரீ கிருஷ்ணர் கிளம்பி போயிட்டாங்க அவங்களுடைய கோலோக விருந்தாவனம். அப்ப போனதுக்கு அப்புறம் அடுத்து கலியுகம் வருது. கலியுகம் வரணும் அப்படின்னாக்கா அந்த கலி புருஷர் உள்ள வரணும். அப்ப பாண்டவர்கள் எல்லாம் திருப்பி போயாச்சு இல்லையா. அப்ப இப்ப பரீட்சித் தான் நாட்டை ஆண்டு கொண்டு வருகின்றார். அது நல்ல சுபிக்ஷமா எல்லாம் போயிட்டே இருக்கு. அப்ப போகும்போது கலி அடுத்து, ஏன்னா இது காலம் காலம் வந்து அது ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்டது, நம்ம அது கூடவே தான் ஃப்ளோ பண்ணி போகணும் இல்லையா. அப்போ கலி புருஷர் உள்ள வரும்போது பாக்குறார், ஒரு பசுவை என்ன பண்றாரு அந்த கலி புருஷர், ஒரு கருப்பா ஒரு பெரிய ஒரு அரசன் மாதிரி இருக்காம என்ன பண்றான், 3 கால்களையும் உடைச்சிட்டு அந்த அந்த பசுவை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறான். பார்த்த உடனே கோபம் வந்துருச்சு பரீட்சித் மகாராஜருக்கு. அப்ப அவன் கூட பயங்கரமா வந்து, எப்படி நான் உன்னை இப்பவே கொண்டுடுறேன் பாருன்னு சொல்லும்போது அப்ப சொல்றாரு, நான் உன்னுடைய ராஜாங்கத்துல வந்திருக்கேன், அரசே நீ தானே என்னை வந்து காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அபயம் கொடு அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றார், நீ எங்கெங்கெல்லாம் இருக்கலாம்னா இந்த பாவங்கள் நடக்கக்கூடிய 4 விஷயங்கள், மது, மாது, சூது, புலால், இந்த இடத்துல எல்லாம் நீ போயிரு அப்படின்றார். ஆனா அங்க அவருடைய காலகட்டத்துல அது எதுவுமே இல்லை. அப்ப சொல்றார், இல்ல அதெல்லாம் எனக்கு வந்து அந்த இடத்த என்னால கண்டுபிடிக்கவே முடியல, அந்த மாதிரி ஒரு இடமே இல்லை அப்படிங்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றார், சரி ஓகே, அப்பதான் நமக்கு வந்து அந்த ஏகாதசி டைம்ல வந்து நிலத்துக்கு மேல இருக்கக்கூடிய விஷயங்கள் எதா இருந்தாலும் அந்த தானியங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அதுல நீ வேணா போய் குடியிரு அப்படிங்கிறார். அதுவும் எனக்கு பத்தாது, நான் வந்து ஒரு அப்படியே கலியுகம் வருது இல்லையா, அப்ப எனக்கு எப்படி பத்தணும்னு, சரி தங்கம் பொன்னிறமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது நம்மள வேற மாதிரியான மோகத்துக்கு கொண்டு செல்லும், அதுல போய் இருன்னு சொல்றார். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டார். ஏன்னா பரீட்சித் மகாராஜர் ஃபுல்லா என்ன பண்ணிருக்காரு, தங்கத்தினாலான அணிகலன்களை போட்டிருக்காரு. நேரா போய் அவருடைய அந்த என்ன சொல்றது கிரீடம், அதுல போய் அமர்ந்துடுறார். அதனுடைய தாக்கம் அவர் வந்து ஆல்ரெடி வேட்டைக்கு தானே போயிட்டு இருந்தார், வேட்டைக்கு போற இதுல எல்லாரும் செதறி போயிட்டாங்க. கலியோட தாக்கம் நம்ம பாக்குறோம் பாருங்க. அதனால காலத்திட்ட இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. ஸோ கலியோட தாக்கம் என்ன பண்றாங்க, எல்லாரும் அவர் காட்டுக்கு வேட்டைக்காட போகும்போது அவங்களுடைய கூட இருந்தவங்க எல்லாம் போயிடுறாங்க. போட்ட உடனே இவர் கலி புருஷர் வந்து பரீட்சித் மகாராஜர் வந்து என்ன பண்றாரு, ரொம்ப களைப்பாயிடுது அவருக்கு. களைப்பான உடனே அங்க ஒரு குடில் பாக்குறாரு. அவர்கிட்ட போயிட்டு என்ன பண்றாரு, அந்த ரிஷி நல்ல மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்க, இவர் போய் அவரை கூப்பிடுறார்.
ராஜாவை பார்த்த உடனே எந்த ரிஷியாக இருந்தாலும் உடனே அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும், அவங்களுக்கு ஆசனம் கொடுக்கணும், அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கணும், ரொம்ப நல்லபடியா அவங்கள வந்து பார்க்கணும். இவரு தான் தியானத்துல அமர்ந்திருக்காரு இல்லையா, அவர் உயர்ந்த தியானத்துல இருக்கார், அவர் கவனிக்கவே இல்லை, என்ன நடக்குதுன்னே தெரியல. இவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. பக்கத்திலே ஒரு செத்த பாம்பு இருந்துச்சு. நீ இந்த செத்த பாம்பு போல இப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல என்ன பண்றார், தன்னுடைய வாளால அந்த பாம்பை எடுத்து அவருக்கு மாலை மாதிரி போட்டுடுறார். அப்ப பரீட்சித் மகாராஜர் வந்து ஒரு எவ்வளவு பெரிய உயர்ந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால பாதுகாக்கப்பட்டவர், அதுவும் எப்ப சிசுவாக இருக்கும் போதே அவ்வளவு ஒரு உயர்ந்த தன்மையில இருந்தவர் ஏன் இந்த மாதிரியான ஒரு செயலை செய்யணும்? அப்போ நம்ம வந்து இதுல என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அந்த கலி புருஷர் அவருடைய அந்த அந்த அணிகலன்கள் இருந்ததோடைய தாக்கம், அதை செஞ்சுட்டு அவர் வெளியில வந்துட்டார். ஆனா வந்ததுக்கு அப்புறம் அவருடைய மனசு, அரண்மனைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருடைய மனசு சரியில்லை. ஓ, நம்ம ஏதோ ஏன் நம்ம இந்த நிலைக்கு பண்ணுவோம், ஏதோ தப்பு பண்ண மாதிரியே இருக்கேன்னு அவர் ஃபீல் பண்றார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அவருடைய மகன் இருக்கார் இல்லையா, அந்த பிராமணனுடைய மகன், நீங்க பாருங்க ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த சக்தி எவ்வளவு தூரம் இருக்கு. 5 வயது சிறுவன். அப்ப அவங்க கூட இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, உன்னோட அப்பா கழுத்துல இந்த மாதிரி ஒரு பாம்பு தூக்கி போட்டு அவர் வந்து போயிட்டாருன்னு உடனே அவர் என்ன பண்றாரு, அங்கேயே என்ன பண்றாரு, கங்கை நதி எடுத்து அவர் தண்ணி எடுத்து அவருக்கு வந்து ஆஹ் சாபத்தை கொடுக்கிறார். எந்த பாம்பு, இறந்த பாம்பை என் தந்தை மேல போட்டானோ அதே பாம்பின் மூலமாக அவன் கடிபட்டு 7 நாட்களில் மரணத்தை தழுவான் அப்படின்னு. அதை கேட்ட உடனே அந்த பிராமணரும் ரொம்ப கஷ்டப்படுறார். ஏன்னா எல்லாம் உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பரீட்சித் மகாராஜர் நீ வந்து இப்படி பேசிட்ட அப்படின்னுட்டு. அந்த சாபத்தை கேட்ட உடனே பரீட்சித் மகாராஜர் ஆசோலேட்டே ஆகல, அப்படின்னா சஞ்சலப்படவே இல்லை இல்லையா. பக்தர்கள் வந்து அந்த நிலையில தான் இருப்பாங்க. அது துக்கமாக இருக்கட்டும் அல்லது மகிழ்ச்சியாக இருக்கட்டும், இரண்டையும் ஒரு நிலையில எடுத்துட்டு போவாங்க. பரீட்சித் மகாராஜருக்கு தெரிஞ்சிச்சு 7 நாள்ல எனக்கு மரணம் சம்பவிக்கும் இல்லையா, அந்த 7 நாட்களுக்குள்ள நான் என்ன செய்து இந்த மனித பிறப்பு இதுல இருந்து நாம வெளியில வர முடியும், என்னுடைய கடமை என்னவாக இருக்கும் அப்படின்றத அவரு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டார். உடனே என்ன பண்றார், தன்னுடைய ராஜாங்கம் எல்லாத்தையும் உதறிட்டார். அரண்மனை, அரசியர்கள், அந்த பதவி எல்லாத்தையும் விட்டுட்டு நேரா என்ன பண்றார், கங்கை நதிக்கரையில போய் அமர்ந்துடுறார். அதை கேட்ட உடனே வியாசதேவருடைய மகன் சுகதேவ கோஸ்வாமி அவருக்கு என்ன பண்றார், ஸ்ரீமத் பாகவதத்தை அருளுகின்றார் அப்படின்றத நம்ம அங்க பாக்குறோம். ஸோ இங்க நான் அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து வியாசதேவர் இயற்றினார். வேதங்கள் ஆல்ரெடி இருக்கு. அந்த வேதங்களை தொகுத்து வழங்கியவர் வேத வியாசர் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ எப்படி பகவான் நித்தியமா இருக்காரோ அது போல வேதங்கள் அப்படியே நித்தியமாக இருக்கு. அதை ரிக், வேஜம், யஜுர், சாம, அதர்வனன்னு தொகுத்து வழங்கினதுனால அவர் வேத வியாசர் அப்படின்னு சொல்றோம். ஸோ இத்தனை இதெல்லாம் கொடுத்தும் கூட, புராணங்கள்லாம் கொடுத்து கூட 18 புராணங்கள் பார்க்குறோம். 3 குணங்களுக்கு ஏற்றாறு போல புராணங்கள் அதெல்லாம் கொடுத்துமே அவருக்கு வந்து மனசுல, அது இன்னொரு கதை, அப்புறம் இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். இதுலேயே நமக்கு டைம் போயிடும். 56ஆ? ஸோ இங்க நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, பரீட்சித் மகாராஜர் வந்து, நம்ம அந்த கதையை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். நான் யாருக்காவது ஆல்ரெடி இந்த கதையெல்லாம் நான் தெரியும் அப்படின்னாக்கா நீங்க சொல்லிடுங்க, நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ பரீட்சித் மகாராஜர் என்ன பண்றார், சுகதேவ கோஸ்வாமி கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கிறார். 6 கேள்விகளை வந்து அவர் கேட்கிறார். முதல்ல 6 கேள்விகளை வந்து நைமிஷாரண்யத்துல கூடியிருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாரும் வந்து சூத்த கோஸ்வாமி கிட்ட கேள்வியை கேட்கிறாங்க. நீங்க ஸ்ரீமத் பாகவதம் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து தான் ஆரம்பிக்கும். இவங்க யாரு அப்படின்னாக்கா, சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுக்கிறார். அந்த இடத்துல அனைத்து ரிஷிகளும் வந்து கூடியிருக்காங்க. அவங்கள ஒருத்தர் தான் வந்து சூத்த கோஸ்வாமிகள். அப்போ அந்த சூத்த கோஸ்வாமிகள் கிட்ட இருந்து நைமிஷாரண்யத்துல சௌனக ரிஷி அப்படின்ற ஒரு ரிஷியோட தலைமையில எல்லா ரிஷிகளும் என்ன பண்றாங்க, பலாயிரக்கணக்கான வருடங்களாக என்ன பண்றாங்க, யஜ்ஞங்கள் செய்யறாங்க. ஏன்னா துவாபரகம் முடிஞ்சு கலியுகம் வந்துருச்சு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் போயாச்சு அவரோட கோலோக பிருந்தாவனம். இங்க இருக்கவங்க கூடிய கதி என்ன அப்படின்னு, வைணவர்கள் எப்பவுமே பரதுக்க துக்கி, மத்தவங்க மேல ரொம்ப கருணையோட இருப்பாங்க. அவங்களெல்லாம் என்ன பண்றது, பாவம்னு அவர் என்ன பண்றாங்க, யஜ்ஞங்கள் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு திருப்தி வரல. அப்ப சூத்தகோ சுவாமிகள் வரும்போது அவங்க கிட்ட இந்த கேள்விகள்லாம் கேட்கிறாங்க. 6 கேள்விகள் அவங்க கேட்க அதுல இருந்துதான் கதை ஆரம்பிக்குது. அப்ப சூத்தகோ சுவாமிகள் கதை சொல்லும் போது அவர் என்ன கதையை கேட்டாரோ அதை சொல்லுவார். கதைக்குள்ள போயிட்டே இருக்கும் அது. சோ அதுல ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா 12 ஸ்கந்தங்கள் இருக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல. அதுல 6வது ஸ்கந்தத்துல முதல் அத்தியாயத்துல இந்த 2 ஸ்லோகங்கள்ல வந்து அவர் கேட்கிறார், மக்களால புலன்களை கட்டுப்படுத்த முடியலன்னா அப்போ அது பிராயச்சித்தத்தையே மேற்கொள்ள வேண்டும். நான் ஒரு தப்பு பண்ணாதானே பிராயச்சித்தம் பண்ணணும், தப்பே பண்ணாம இருந்தா நான் எதுக்கு பிராயச்சித்தத்தை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு அவருடைய கேள்வியா இருக்கு. இந்த மாதிரி நிறைய கேள்விகளை கேட்கிறார்.
அதுக்கு வந்து இங்க எக்ஸாம்பிள் நமக்கு வந்து பிரபுபாதர் கொடுத்திருக்கார். ஒரு திருடன் தனது திருட்டு தொழிலுக்காக தான் கைது செய்யப்படுவோம் என்பதை நன்கு அறிவான். இதுல 3 விதமாக மக்களை பார்க்கிறோம். எனக்கு தெரியும் நான் கைது செய்யப்படுவேன் அப்படின்னு. மேலும் மற்றொரு திருடனை போலீசார் கைதும் செய்து விடுகின்றார்கள். கைது செய்வதையும் அவன் காணக்கூடும். இருந்தாலும் அவன் தொடர்ந்து திருட்டில் ஈடுபடுகின்றான் இல்லையா? காண்பதாலும் கேட்பதாலும் அனுபவம் திரட்டப்படுகின்றது. உண்மைதானே? ஒரு வார்த்தைக்குள்ளேயும் பிரபுபாதர் நமக்கு அர்த்தங்களை பொதிச்சு வச்சிருக்கார். ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம வந்து அவர் கூடவே நம்ம வந்து பிரயாணம் பண்ணணும். சோ ஒரு திருடன் வந்து பார்க்கவும் செய்யறாரு, கேட்கவும் செய்யறாரு. திருடுனா நமக்கு தண்டனை நிச்சயம் அப்படின்னு அதை பார்க்கவும் செய்கிறார். இருந்தாலும் அவர் என்ன பண்றார்? புத்தியில் தாழ்ந்தவன் காண்பதன் மூலமாக அனுபவத்தை சேகரிக்கின்றான். மேலும் அதிக புத்தியுள்ள ஒருவன் கேட்பதன் மூலமாக அனுபவத்தை சேகரிக்கின்றான். அறிவுள்ளவன் சட்ட புத்தகத்திலிருந்தும் சாஸ்திரங்களிலிருந்தும் திருடுவது குற்றம் என்பதை செவியுறுகின்றான். மேலும் திருடன் அகப்படும் போது தண்டிக்கப்படுவான் என்பதையும் செவியுறும் அவன் திருட்டில் ஈடுபடுவதே இல்லை. இதுல நம்ம என்னென்ன 3 விஷயங்கள் பார்க்கிறோம். கண்ணால பார்த்து அதுல இருந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமாச்சும் அவன் திருடுறதை விடணும் இல்லையா? இன்னொரு விஷயம், ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரி திருடினாங்க, அவன் பார்க்கல ஆனா கேட்கறான். அந்த கேட்கறத வச்சு அவன் என்ன பண்றான்? திருட்ட விட்டுருவான். ஒரு சிலர் என்ன பண்றாங்க? சாஸ்திரங்களை படிக்கிறது மூலமாக அந்த ஞானத்தை தெரிந்து கொள்கின்றார்கள். அப்போ நம்ம திருடுனா தண்டனை கிடைக்கும் அப்படின்றத அவங்களால பூரணமாக உணர முடியறதுனால என்ன பண்றாங்க? அந்த திருட்டுல ஈடுபடுறது கிடையாது. புத்தியில் தாழ்ந்தவன் திருட்டை நிறுத்தி பழகி கொள்ளும் முன்பாக அவன் முதலில் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டி இருக்கும். இந்த விஷயங்களை தெரிஞ்சுமே நான் பண்றேன் அப்படின்னாக்க எனக்கு ஞானம் இல்லைன்னு தான் அர்த்தம். அப்போ அதை அதை தொடாத அப்படின்னு சொல்றாங்க. சொன்னாங்கன்னா ஓகே நான் சும்மா இருப்பேனா? ஏன் தொடக்கூடாது? சோ வாட்? தீனா அது சுடுனா அது சுடுன்றது எப்படி இருக்கும்? நான் டெஸ்ட் பண்ணி தான் பாக்குறேன், நேரா பாக்குறேன். வேற யாரோ வந்து தொடுறாங்க அப்படின்னு எடுத்துடுறாங்க. அப்ப சுடுதோ? இருந்தாலும் எனக்கு வந்து திருப்தி இல்லை. அம்மா சொல்றாங்க தீ சுடும் தொடாத அப்படின்றாங்க. ஓகே அமைதியா இருக்கிறேன். ஆனா எனக்கு ஆர்வம் வந்துட்டே இருக்கு. வேற ஒருத்தவங்க தொடுறாங்க, அதை அனுபவிச்சு அவங்க இது பண்றாங்க. அப்பவும் எனக்கு வந்து இது வரல. அப்போ நான் என்ன பண்றேன்? நானே தொட்டு அதை அனுபவிக்கும் போது அது இப்படிதான் இருக்கும் போல இருக்கு சுடுறதுன்னு தெரியும் போது நான் திருப்பி அந்த தப்ப பண்ணுவேனா? இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி. அப்ப நமக்கு வந்து என்ன இருக்குங்க, நம்ம பூரணமா அதை அனுபவிக்கிறோம், அதை உணர்றோம் இல்லையா? சோ அது எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னாக்கா சாஸ்திரங்களை படிப்பதன் மூலமாக. சோ அதை நம்ம இங்க பாக்குறோம். தொடர்ந்து திருட்டில் ஈடுபடும் இத்தகைய மனிதன் அரசாங்கத்தால் தண்டிக்கப்பட்டாலும் சிறையில் இருந்து வெளியேறுவதும் இதுல ஒரு சில கேட்டகரி என்ன இருக்கு? நான் வந்து அனுபவிச்சாலுமே என்ன நான் திருப்பி அதை நான் செஞ்சுட்டே இருப்பேன். அப்ப அவங்க அதையே திருப்பி செய்யறாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை? நம்ம வந்து மெடிக்கல் டேர்ம்ல சொல்லுவோம் ஓசிடி, அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஒரு ஒரு விஷயத்த அவங்க திருப்பி பண்ணிட்டே இருப்பாங்க. அதுல வந்து அவங்களுக்கு வந்து திருப்தியாவே இருக்காது. நான் சரியா பண்ணலையோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து என்னது? அது வந்து ஒரு மென்டல் டிசார்டர். நார்மலா இருக்கவங்க அதை பண்ண மாட்டாங்க. அப்போ நான் எனக்கு ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சும் அதை மீண்டும் மீண்டும் செய்யறேன் அப்படின்னாக்கா நான் எவ்வளவு தாழ்ந்தவனாக இருக்க வேண்டும் இல்லையா? அது என்ன மட்டும் இல்ல, என்னை சார்ந்தவங்களையும் கஷ்டப்படுத்துது. ஒருத்தவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா எவ்வளவு ஒரு இழிவான ஒரு இது அவங்களோட குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் இருந்தாலும் அவங்க பண்றாங்க இல்லையா? சோ அதுதான் இங்க வந்து பார்க்கணும். சோ சிறை தண்டனை பிராயச்சித்தமாக கருதப்படுமானால் அத்தகைய பிராயச்சித்தத்தால் என்ன பயன்? நம்ம என்ன அவர் பரீட்சித் மகாராஜர் கேட்கிறான்றதை ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும். இப்ப தப்பு செய்தால் தண்டனை, தப்புக்கு பிராயச்சித்தம் தண்டனை. நான் உள்ள போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணணும்? நான் திருந்தணும். நான் திருந்தாம மீண்டும் அதே தவறுகளை செய்யறேனே, அப்ப இந்த பிராயச்சித்தன்னு ஒண்ணு வச்சீங்க இல்லையா தண்டனைன்ட்டு, அதனால எதனா பயன் இருக்கா? இல்லையே. அததான் வந்து பரீட்சித் மகாராஜர் கேட்கிறார். दृष्टहृताप्यं यत्पापं जानन् अभ्यात्मनोहितं करोति भूयो विवश प्रायश्चित्तम् अतो कथं क्वचिन्निवर्तते भद्रात् क्वचिच्चरति तत् पुनः प्रायश्चित्तम् अतो पार्थं मन्ये कुञ्जर शौचवत्. சோ இந்த பிராயச்சித்தத்தை வந்து யானையோட குளியலோட ஒப்பிடுறாரு. என்ன யானைக்கு நல்லா தெரியும், நல்லா அழகா குளிச்சு ரொம்ப அழகா வந்துட்டு என்ன பண்ணுவாரு? வெளியில வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்க மண் எடுத்து தன்னோட தலையிலேயே போட்டுக்கும். அது ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அப்ப அது குளிச்சதுக்கு என்ன பலன் இருக்கு இல்லையா? இதுதான் வந்து பரீட்சித் மகாராஜர் கேட்கிறார். இதுக்கும் நம்மளுடைய அந்த ஸ்லோகத்துக்கும் என்ன அந்த கனெக்ஷன் அப்படின்றத நீங்க எல்லாருமே படிச்சுட்டு வாங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆக்சுவலா லெவல் 3ல வந்து நம்ம நிறைய இன்டராக்ட் பண்ணோம்.
ஸோ நம்ம இந்த முதல் ஸ்லோகம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். நாளைக்கு உங்களுக்கு கிளாஸ் இல்லை, நாளன்னைக்கும் கிளாஸ் இல்லை. திங்கக்கிழமை கொஞ்சம் அந்த முதல் ஸ்லோகத்தை தயவு செஞ்சு படிச்சுட்டு வாங்க. புத்தகம் இல்லை அப்படின்னா நான் ட்ரை பண்றேன் எப்படியாச்சும். இது யாருக்கிட்ட, மோகனசுந்தரம் பிரபு உங்ககிட்ட புத்தகம் இருக்கு சொன்னீங்களா? இந்த ஸ்லோகத்தை இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு உண்டான இதை மட்டும் ஒரு 5 பேஜ் வரைக்கும் அதை போட முடியுமான்னு பாக்குறீங்களா? எத்தனை பேஜ் வரைக்கும் வருது? நிறைய பேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். 14 பேஜ் வரைக்கும் இருக்கு. அதை போட்டோ எடுத்து நீங்க அந்த குரூப்ல போட முடியுமா? நான் அதுக்குள்ள ட்ரை பண்ணி பாக்குறேன். கிடைச்சதுன்னா ஓகே. 14 பக்கங்கள் இருக்கு. அதை போட்டோ எடுத்து குரூப்ல போடுறீங்களா? யாருக்கிட்ட புத்தகம் இருக்கோ அவங்க போடுங்க. நான் போட்டுட்டேன் மாதாஜி. ஓகே, நிதானமா பண்ணுங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்ல. எல்லாரும் கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க, ஏன்னா 2 நாள் டைம் இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன், படிச்சுட்டு வாங்க. நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். இது ஃபுல்லா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி நம்ம முன்ன படிச்சது மாதிரி கிடையாது. டீச்சிங் ஸ்ட்ராட்டஜி வேற மாதிரி. ஸோ எல்லாரும் படிச்சுட்டு வாங்க. நம்ம வந்து திங்கட்கிழமை பார்க்கலாம். வாஞ்ச கல்வதருப்பேஷ கிருபா சிந்து பே வச்ச பதிதானா பாவன் எப்பிய வைஷ்ணவேதியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். நித்ய கௌர பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம நாளைக்கு திங்கட்கிழமை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னொன்னு, நாளைக்கு வந்து வைஷ்ணவ கலாச்சாரமோட அந்த கிளாஸ் இருக்கு 8 to 9. ஏகநாம்ச மாதாஜி இல்லாதனால நான் தான் அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கு ஏதாவது ஒரு ஆச்சாரியர்களுடைய கதையோ இல்லை வந்து ஏதாவது ஒரு லீலை வந்து பார்க்கலாம். ஸோ டைம் இருந்தது, உங்களால முடியும்னா 8 to 9 இதே லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு, இவங்க வந்து அமராவதி மாதாஜி வந்திருக்காங்களா? அமராவதி மாதாஜி தான் அவங்களுக்கு அட்மின். சரி, பார்க்கலாம் அது எப்படின்ட்டு. ஓகே மாதாஜி, பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கேள்விகள் இன்னையோட இதுல சார்ந்து? ஒரே ஒரு நிமிஷம். ஏதாவது கேள்விகள்? பெண்ணரசி மாதாஜி, குமுத ரவி மாதாஜி. இல்ல மாதாஜி. ஓகே. ராமமூர்த்தி பிரபு. ஓகே, எந்த கேள்விகள் இல்லை? ஓகே பிரபு, எந்த கேள்வியும் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஆனா திங்கட்கிழமை நிறைய கேள்விகளோட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி.